அந்த அற்புதமான திட்டத்தை, இந்தியாவில் எங்கும் இல்லாத திட்டத்தை சக மாணவ மாணவிகளோடு சண்டை போடக்கூடாது. நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் புதிய புதிய திட்டங்களை கொண்டு வந்து தமிழகத்தை முன்னேற்றுகிறார். அந்த வகையில் ஏழை வீட்டு பிள்ளைகள் காலை சிற்றுண்டி அருந்த முடியாத அந்த ஏழை பிள்ளைகளை எண்ணி பார்த்து ஆரம்ப பாடசாலையிலே பயிலுகிற மாணவ மாணவிகளுக்கும் உணவு வழங்குகின்ற அந்த அற்புதமான திட்டத்தை, இந்தியாவில் எங்கும் இல்லாத திட்டத்தை இங்கே கொண்டு வந்திருக்கிறார். இந்த திட்டத்தின் மூலமாக நீங்கள் பயன்பெற்று கல்வி அறிவிலே நீங்கள் பிரக்ஞானந்தா போல அதை போல திறமையை வளர்த்து கொண்டு, அறிவாற்றலை வளர்த்து கொண்டு தமிழுக்கு தொண்டு செய்ய வேண்டும். வானம் துளங்கினும் வீரம் படினும் அலைகள் பொங்கினும் மலைகள் வீழினும் தன்னிலை மாறாத தன்மையாளர்களாக உங்கள் வாழ்விலே நீங்கள் ஒளியேற்ற வேண்டும். உங்கள் பெற்றோருக்கு நீங்கள் கீழ்ப்படிய வேண்டும். சக மாணவ மாணவிகளோடு சண்டை போடக்கூடாது. பெற்றோரிடத்திலே தாய் தந்தை சொல்வதுதான் வேதவாக்கு. தாயே தெய்வம், தந்தையே எனக்கு வழிகாட்டி என்ற முறையிலே நீங்கள் வாழ வேண்டும் என்று மாணவ செல்வங்களை வாழ்த்தி இந்த பள்ளியிலே இந்த நிகழ்ச்சியிலே நான் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் மற்றும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் கலந்து கொண்ட மாணவ மாணவிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.